ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கெட் ரெடி வித் மீல அம்மாவோட 2 டேஸ் அவுட்ஃபிட் இதுதான். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹெல்த்தியான பால் கொழுக்கட்டை தான். அங்கே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பால் கொழுக்கட்டைக்கு பச்சரிசி மாவு எடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பிசைஞ்சு வச்சுக்கிட்டு தேங்காய், ஏலக்காய், சுக்கு 3த்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். ஏற்கனவே வெள்ளை பாகு எடுத்து காய்ச்சி வச்சாச்சு. இப்போ வடைச்சட்டி எடுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் உருண்டையாக மாவை உருட்டி வச்சுக்கிட்டு அதை எடுத்து போட்டு வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் இந்த வெள்ளை பாகை ஊற்றி அப்புறம் சுக்கு, ஏலக்காய், தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சதையும் உள்ளே ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். ஏற்கனவே மாவு எடுத்து வச்சுருக்கதை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி உள்ளே விட்டு கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வர்றதுக்காக வேண்டி விட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சா பால் கொழுக்கட்டை ரெடி. சாப்பிட்டு பாருப்பா. எப்போதும் போல் நீங்கள் முதல்ல சாப்பிட்டு கொடுங்கம்மா. சூப்பராக இருக்குப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கிடுங்க.